கொண்டாங்க அண்ணனா புருஷனோட வேதனைய சொல்ற கேளுனா நம்பிட்ட போல இருக்குன்னு நம்பி போய் போயிட்டனா கையில ஏந்து கொண்டு மூஞ்ச பார்த்து போயிட்டனா அவன் நடிக்கிறா நடிக்கிறா நல்லா நடிக்கிறா அம்மா நாட்டை சவ தூக்கி மண்டில அடிக்கிறா அவன் நடிக்கிறா நடிக்கிறா நல்லா நடிக்கிறா அம்மா தக்காரி மட்டும் தூக்கி தள்ள அடிக்கிறா மூணு குடிச்சு போட்டனா ஹஸ்பண்டாக அண்ணனா புருஷனோட வேதனைய சொல்ற கேளுனா நாடகத்தை பார்க்கும் நைட்டு ஃபுல்லா நாடகத்தை பார்க்கும் அவங்க மாவந்தா கறி குழம்ப ஆக்கோ ஆக்கோ நைட்டு ஃபுல்லா நாடகத்தை பார்க்கும் அவங்க மாவந்தா கறி குழம்ப ஆக்கோ ஆக்கோ நான் கஷ்டப்பட்ட கூலிங்க என் பொண்டாட்டி கையில குத்தா காலிங்க நான் கஷ்டப்பட்ட கூலிங்க என் பொண்டாட்டி கையில குத்தா காலிங்க யாருக்கிட்ட சொல்லுவேன் என் ஃபீலிங்க நாங்க அச்சுக்கினா என் மாமியார் வீட்டுக்கே ஜாலிங்க ஐயோ யாருக்கிட்ட சொல்லவே என் ஃபீலிங்க நாங்க அச்சுக்கினா என் மாமனாருக்கு ஜாலிங்க அவ இன்னும் கூட தோக்கலங்க சட்ட மணியினே நான் தேவையில்லாம கல்யாணம் பண்ற அந்த சனியினே சட்ட மணியினே நான் தேவையில்லாம கல்யாணம் பண்ற அந்த சனியினே ஒண்ணு முடிச்சு போட்டேன்னா வேதனைய சொல்ல கேளுனா குரங்கு கையில பூமாலை மச்சாப்பாய மொழினா குரங்கு கையில பூமாலை கொண்டாட்டி கோவப்பட்டா எரிக்குவா எமல எமல பழமொழினா குரங்கு கையில பூமாலை கொஞ்சம் ஏமாத்தக்கா எரிக்குவா உமல உமல அவன் பேரு அண்ணமலை தம்பி பேரு ஏழுமலை அவன் அண்ணன் பேரு அண்ணமலை தம்பி பேரு ஏழுமலை ரெண்டு பேரும் அஜாக்ஸ் பஸ் ஸ்டாண்ட்ல வித்துனுங்கிறானுங்க வேர்கல்ல என்ன நான் சொல்லிட்டு போயிட்டேன் மச்சான் பாதியில இது வந்து எல்லாரும் வீட்லயே நடக்கும் அவளை லவ் பண்ணும் போது அவ இருந்த பியூட்டியா இப்ப கல்யாணம் ஆச்சு போட்டுன்னு சுத்துறா ஒரே நைட்டியா அவளை லவ் பண்ணும் போது அவ இருந்த பியூட்டியா கல்யாணம் ஆச்சு போட்டுன்னு சுத்துறா ஒரே நைட்டியா ஒண்ணு முடிச்சு போட்டேன்னா அண்ணனா புருஷனோட வேதனைய சொல்ற கேளுனா வீட்டு உள்ள போட்டு காட்டும் சீன ஒண்டாட்டி வீட்டு உள்ள போட்டு காட்டும் சீன அதுக்கு என்னைக்குமே புருஷன் தாங்க கேன கேன வீட்டு உள்ள போட்டு காட்டும் சீன அதுக்கு என்னைக்குமே புருஷன் தாங்க கேன கேன பாய் நான் நடந்து போற பாதியில கத்தினுக்கிற வீதியில முந்தாலே தங்க அப்பங்கார அஷ்டகிற போதில நான் நடந்து போற பாதியில கத்தினுக்கிற வீதியில அவன் அப்பங்கார அஷ்டகிற போதில வா நான் நீ எழுதி கொடுத்துட்டு போயிட்டா மச்சான் பாதியில நீ இத மாதிரி பண்ணிருந்தா காண்டாயிடுவேன் உனக்கு டக்கா கொடுத்துட்டு உன் தங்கச்சிய வச்சுட்டு போயிடுவேன்